செந்தில். வெல்கம் பேக் டு ஸ்கொயர் டிரைவ் கிரிக்கெட் அகாடமி. நம்ம போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ஸ்மேன் பேட்டிங் ஆடும்போது எந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷனோடு ஆடணும் அப்படின்ற ஸ்விட்ச் ஆன் ஸ்விட்ச் ஆஃப்ன்ற மெத்தடை யூஸ் பண்ணி நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாட்டம் ஹேண்டுக்கான ட்ரில். ஒரு கேம்பில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வயசில் 9 வயசு பையன் வந்து ஜாயின் பண்ணுறான். அவங்ககிட்ட வந்துட்டு டாப் ஹேண்டில் ஆடு அப்படின்னு சொன்னால் அவனுக்கு ஆக்சுவலாக புரியாது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் அந்த பையனுக்கே தெரியாமல் நம்ம வந்துட்டு அந்த மிஸ்டேக்ஸை கரெக்ட் பண்ணணும். ஸோ என்ன மிஸ்டேக் பார்த்தீங்கன்னா, ஒரு பேட்ஸ்மேன் வந்துட்டு கவர் டிரைவ் ஆடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஷாட் வந்து கவர் டிரைவ்க்கு போகும்போது பால் பார்த்தீங்கன்னா லெக் சைடில் போகும். இது பார்த்தீங்கன்னா பாட்டம் ஹேண்ட் டாமினேஷன் இருக்கிறதுனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கே தெரியாமல் ஆஃப் சைடில் ஆனாலும் பால் வந்து லெக் சைடில் போகும். ஸோ இந்த இதுக்கான ட்ரில்லை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வந்து எஸ்பெஷலி அந்த குட்டி பசங்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கே தெரியாமல், அதாவது இப்போ நம்ம சொன்னால் புரியாது, பட் ஆனால் அவங்களுக்கே தெரியாமல் அதை வந்து நம்ம எப்படி ரெக்டிஃபை பண்ணுறோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோக்கு நீங்கள் மெயினாக யூஸ் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா ஸ்மைலி பால்ஸு. இந்த ஸ்மைலி பால்ஸ் வந்துட்டு சின்ன பசங்க, அதாவது பிலோ 14 இயர்ஸ் அவங்களுக்குலாம் விரல் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்மைலி பாலும், ஸோ அபவ் 14 இயர்ஸ் இல்லைனா நம்மள மாதிரி பெரியவங்கலாம் பார்த்தீங்கன்னா நார்மல் சைஸ் ஸ்மைலி பாலை வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ஸ்மைலி பாலை வச்சுட்டு எப்படி கரெக்ட் பண்ண போகிறோன்றதை பார்ப்போம். ஸோ இப்போது இந்த ஸ்மைலி பாலை வந்துட்டு நீங்கள் ஆடும்போது, இப்போ நான் வந்து லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். ஸோ என்னோட லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன் நேச்சராக இருக்கும்போது என்னோட பாட்டம் ஹேண்ட் பார்த்தீங்கன்னா என்னோட லெஃப்ட் ஹேண்ட் தான் பாட்டம் ஹேண்ட். இந்த இதில் நீங்கள் யூஸ்வலாக நீங்கள் வந்து grip எப்படி பிடிப்பீங்க, லைக் இண்டெக்ஸ் ஃபிங்கர் அண்ட் தம்பு இந்த வி ஷேப்பில் நம்ம வந்து ஹோல்ட் பண்ணுவோம். மீதி இந்த 3 ஃபிங்கர் இருக்குல்ல, இந்த 3 ஃபிங்கரில் உங்களோட ஸ்மைலி பாலை வச்சுக்கோங்க. ஸோ ஜஸ்ட் இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிவிட்டு லெஃப்ட் நீங்கள் இங்கே ஆடினீங்கன்னா என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பேட் இப்படி திரும்பினா என்ன செய்யணும்னா இந்த பால் வந்து ஸ்டாப் பண்ணும், இந்த ஹேண்டில் வந்து ஸ்டாப் பண்ணும். ஸோ அதனால் உங்கள் பேட் வந்து ஓப்பன் ஆகி கவர் டிரைவோ இல்லைனா ஆஃப் டிரைவோ இதை வந்து ஈஸியாக நீங்கள் ஆடலாம். ஸோ இதை வந்து நீங்கள் வந்து அந்த பசங்களுக்கு எஸ்பெஷலி பிலோ 10 இயர்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே தெரியாமல் இந்த ஷார்ட்ஸ் வந்துட்டு கவர் டிரைவ் சூப்பராக ஆட ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இப்போ வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா கொரோனா டைம், நம்ம வந்து வெளியில் போக முடியாது, நிறைய லாக்டவுன்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இப்போ வந்துட்டு ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப்போ இல்லை நார்மல் ஷாப்லேயோ வந்து நீங்கள் இந்த ஸ்மைலி பால் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கூட வாங்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் செலவே இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு பாலை ரெடி பண்ணலன்னா ஈஸியாக பண்ணலாம். நீங்கள் சின்ன வயசுலலாம் லைக் ஸ்கூல்ஸ்லலாம் நீங்கள் ஆடிட்டிங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், பேப்பர். ஸோ ஒரு லைக் நியூஸ் பேப்பர் இல்லை அப்படின்னா ஏதாவது பழைய ரஃப் நோட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு பேப்பர்லேருந்து நீங்கள் எடுத்து பால் மாதிரி ஒரு ஷேப் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து அதே மெத்தட், நான் இந்த 3 ஃபிங்கரில் பாலை வச்சுக்கோங்க, இதை ஹோல்ட் பண்ணி கூட நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ தட் உங்களுக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பாட்டம் அண்ட் டாமினேஷன், அதாவது பாட்டம் அண்ட் நீங்கள் ஆஃப் சைடில் ஆடுற ஷாட் வந்து லெக் சைடில் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம வந்து நிறைய இதை ப்ராக்டிஸ் பண்ணோன்னா இதை வந்து அவாய்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பாட்டம் அண்ட் டாமினேஷனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக ஸ்மைலி பால்ஸை வச்சு அந்த டெக்னிக்கை வந்து நம்ம பார்த்துருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்கிட்ட ஏதாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்யூ.